ஓகே ரெக்கார்டாகுதா? இட்ஸ் பேக்கிங்கில் ஒரு அளவு தான் பண்ணியிருக்கேங்க. இதுவே நல்லதாக இருக்குது. போட் ஹலோ சொல்லுங்கள். ஜூம் பண்ணு. ஓகே, இங்கே இதை ஜூம் பண்ணு. நம்ம வாங்கியிருக்கிற மாடல் இதுதான். மகாராஷ்டிராலேருந்து வருது. இமேஜின். ஓகே, பேக்கேஜ் கண்டெயின் இவ்வளோ இருக்குமா? மேனுவல் இருக்குது, ஆடியோ கேபிள் இருக்குது, யூஎஸ்பி, இயர் ஹெட்ஃபோன். ஓகே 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 ஓகேமா. இது என்னது? ஒரே ஒரு காதல் போடுறது. ஆட பாவி, மாட்டுறதுக்குள்ளே கால் வந்துருக்கு. ஏடா இது, நான் கூட ஏதோ எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்தா மாட்டுறதுக்குள்ளே கல் வந்துருச்சு. ஓகே, இதை நான் வந்து எப்படி போடுறது? இஞ்சி வந்துருக்கு. டேமேஜ் பீஸ். டேமேஜா? படுத்துறாங்களா பாடம். நமக்கு வர்றதெல்லாமே இப்படி தான் வருமா? வேகமாக வரும்போதே நினைச்சேன் சாமி. அது ஆஃப்